Hello children, how are you all? Standard 6th Mathematics, Term 3, Chapter 1, Fractions. Exercise 1.1, Solving. Answer the following la. First, second, fourth sums vandu already homework kuduthaachi. This class la, third, fifth, sixth dhaan paaka porom. So, third sum, simplify. Simplify la, 1 3 by 5 plus 5 4 by 7 2 mixed fractions irukku and the 2 mixed fractions ah eppadi sum la work out pannanum nu dhaan paaka porom ipdi add la irundhuchna enna pannanum nu unakku theriyum subtraction la irundha enna pannanum nu theriyum multiplication and division ah eppadi podanum nu theriyum so solution one three by five plus five four by seven. Two mixed fractions the two mixed fractions first add whole numbers add panikalam appa whole numbers add panikira fractions add panikira so 1 plus 5 ungadu whole number write panitinga plus 3 by 5 plus 4 by 7 2 fractions write panitinga ipo enna pannanum whole numbers add panni podanum whole numbers add panni podumbodhu 1 plus 5 6 nu kedaikum 1 plus 5 6 plus fractions add pandringa fractions write pandringa 3 by 5 plus 4 by 7 fractions irukku inda rendu fractions yum denominator different ah irukku so idu unlike fraction nu theriyum idha like fraction ku maathrathukku lcm panna poringa ena 5 table la 7 varadhu 7 table la 5 varadhu adanalal lcm enna lcm is equal to 5 into 7 5 sevens are 35 LCM. Ipo 5 sevens are 35 rather write panitinga. Write panna the gapro. In a pannu like fraction convert pannu. So like fraction convert pannu. 6 in a whole write panitu. 3 into 7 divided by 5 into 7. Numerator and denominator in same number all multiple pannu. Next 4 into 5. 7 into 5 and write pannringa. Two numbers ime denominator same a varadukaga like fraction ah convert pandradhukku write pannitinga write pannadukaprom 6 plus 3 sevens are 21 divided by 5 sevens are 35 plus 4 fives are 20 divided by 7 fives are 35 ipa add pannringa fractions add பண்ணும்போது denominator same ஆ வந்ததனால डायरेक्टली ஆட் பண்றீங்க ஆட் பண்ணும்போது என்ன ஆன்சர் வரும் அப்படினா 6 plus 41 divided by 35 ன்ற ஆன்சர் கிடைக்கும் இப்போ 6 plus 41 divided by 35 இத வந்து நீ மிக்ஸ்டு ஃபிராக்ஷனாவும் எழுத முடியாது ஏன்னா ஒரு ஹோல் நம்பருக்கும் பக்கத்துல இருக்கிற நம்பர் கண்டிப்பா ப்ராப்பர் ஃபிராக்ஷனா இருந்தாதான் அதை மிக்ஸ்டு ஃபிராக்ஷன்ல நீங்க ரைட் பண்ண முடியும் But இது ஒரு improper fraction இருக்கிறதுனால இதை ஒரு mixed fraction convert பண்ண போறீங்க அப்போ 41 ல how many 35 இருக்கும் 135 தான் இருக்கும் remaining என்ன இருக்கும் 6 write பண்றீங்க answer 6 plus whole number 1 into 6 by 35 என்ற ஆன்சர் கிடைக்குது இப்போ ஹோல் நம்பரையும் ஆட் பண்ணிக்கிறீங்க ஹோல் நம்பரையும் ஆட் பண்ணும்போது 6 plus 1 7 னு கிடைக்குது 7 6 by 35 ன்றது தான் உன்னுடைய ஆன்சர் ஓகே ஸ்டூடண்ட்ஸ் see the next sum subtract 1 3 by 5 from 2 1 by 3 இந்த சம்ம subtract பண்ண போறீங்க subtract பண்றதுக்கு First, smallest fraction is
பிக்கஸ்ட் ஃப்ராக்ஷன் எதுன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி ஃப்ரம்முன்னு வந்துச்சுனாலே ஃப்ரம்முக்கு அப்புறம் வரதை ஃபஸ்ட்டாக ரைட் பண்ணணும், ஃப்ரம்முக்கு முன்னாடி இருக்கிறத செகண்டாக ரைட் பண்ணணும். இப்போ 2 1/3 − 1 3/5 ஃபஸ்ட்டு ரைட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் மிக்சடு ஃப்ராக்ஷனில் இருக்கிறத எப்படி நம்ம சம்மை ஒர்க் அவுட் பண்ணுறதுன்னு பார்க்கணும். அந்த ஹோல் நம்பரை அப்படியே விட்டுட்டு ஃப்ராக்ஷன்ஸை கம்பேர் பண்ண போகிறீங்க. ஃப்ராக்ஷன்ஸை கம்பேர் பண்ணும்போது 3/5 இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது 3 3 = 9 9/5 வரும். 1 5 = 5. அப்போ இந்த ஃப்ராக்ஷன் ஸ்மாலஸ்ட் ஃப்ராக்ஷன், ஸ்மாலஸ்ட் ஃப்ராக்ஷன், இந்த ஃப்ராக்ஷன் பிக்கஸ்ட், இது பிக்கஸ்ட் ஃப்ராக்ஷன், இது ஸ்மாலஸ்ட் ஃப்ராக்ஷன். ஓகேவா? 3/5 பிக்கஸ்ட் ஃப்ராக்ஷன், 1/3 ஸ்மாலஸ்ட் ஃப்ராக்ஷன். ஓகேவா? இப்போ நீ என்ன பண்ணுறீங்க, சம்மை ஒர்க் அவுட் பண்ண போகிறீங்க. இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கிறதே வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. ஒருவேளை இது ஃபஸ்ட்டில் இருக்கிறது பிக்கஸ்ட் நம்பராக இருக்கிறதுனால நீ இப்போ என்ன பண்ணிக்கலாம், 2 - 1 அப்படி போட்டு சப்ராக்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். சப்ராக்ஷனில் 2 1/3 - 1 3/5 இருக்குது. இப்போ ஃப்ராக்ஷன்ஸை மட்டும் எடுத்து கம்பேர் பண்ணுறீங்க. கம்பேர் பண்ணும்போது 1/3 3/5 மட்டும் எடுத்து கம்பேர் பண்ணுறீங்க. 3 3 = 9 1 5 = 5 கிடைக்கும். அப்போது பிக்கஸ்ட் ஃப்ராக்ஷன் வந்து 3/5. ஸோ 3/5 பிக்கஸ்ட் ஃப்ராக்ஷன்றதுனால இதை நீங்கள் மிக்சடு ஃப்ராக்ஷனில் இருக்கிறத இம்ப்ராப்பராக கன்வெர்ட் பண்ணி தென் சம்மை ஒர்க் அவுட் பண்ண போகிறீங்க. ஸோ இம்ப்ராப்பராக ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு உனக்கு நல்லா தெரியும், 2 × 3 + 1/3 - 1 × 5 + 3/5. டூ த்ரீ சார் 6 6 + 1 7 7/3 - 1 5 = 5 5 + 3 8 8/5 கிடைக்கும். இப்போ இந்த இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லைக் ஃப்ராக்ஷனாக மாற்றுறீங்க. இந்த அன்லைக் ஃப்ராக்ஷனில் இருக்குது, அன்லைக் ஃப்ராக்ஷனில் இருக்கிறத லைக் ஃப்ராக்ஷனாக மாற்றினா தான் சப்ராக்ட் பண்ண முடியும். அப்போது 3 டேபிளில் 5 வராது, 5 டேபிளில் 3 வராது. ஸோ எல்சிஎம் என்ன, எல்சிஎம் இஸ் ஈக்குவல் டு 3 × 5 = 15. எல்சிஎம் என்ன, 15. அப்போது 7 × 5 / 3 × 5 - 8 × 3 / 5 × 3 கிடைக்கும். இப்போது 7 5 = 35 - 8 3 = 24 / 15 கிடைக்கும். இப்போ சப்ராக்ட் பண்ணுறீங்க. சப்ராக்ட் பண்ணும்போது நமக்கு ஆன்சர் 35 ல் 24 சப்ராக்ட் பண்ணும்போது 11/15 ஆன்சர் கிடைக்கும். 11/15 வந்து நமக்கு ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். ஸோ திஸ் இஸ் அ ஆன்சர். ஆர் யூ கிளியர் ஸ்டூடெண்ட்ஸ்? சப்ராக்ஷன்ஸ் ஆ ஓகே. See the next sum. Simplify 7 7 2/7 - 3 4/21 இருக்கு. இந்த சம்மை எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே சப்ராக்ஷன் சம்ஸ் தான். ஃபஸ்ட்டு சம் எப்படி போட்டோமோ அதே மாதிரியே இந்த சம்மை ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ஹோம்ஒர்க் சம். ஓகேவா? திஸ் சம் ஹோம்ஒர்க் சம். இதில் எந்த ஃப்ராக்ஷன் கிரேட்டர் தென் ஃப்ராக்ஷன் ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. கிரேட்டர் தென் ஃப்ராக்ஷன் எதுன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. அப்படி இல்லையா, இதில் இதுதான் கிரேட்டர் தென் ஃப்ராக்ஷனாக இருக்கும்னு நான் கெஸ் பண்ணுறேன். ஸோ டைரெக்டாக சப்ராக்ட் பண்ணலாம். 7 - 3 ஹோல் நம்பரையும் ஹோல் நம்பரையும் எடுத்து சப்ராக்ட் பண்ணுங்கள். ஃப்ராக்ஷனையும் ஃப்ராக்ஷனையும் எடுத்து சப்ராக்ட் பண்ணுங்கள். சப்ராக்ட் பண்ணிங்கன்னா ஆன்சர் வரும். சீதன் See the fourth sum,
convert mixed fraction into improper fraction. Improper fraction la irukkiratha mixed ku convert panna poringa. So first sum 3 7 by 18 indrathu oru mixed fraction. Indha mixed fraction ah neenga improper fraction ku convert panna poringa. So neenga eppadi kandupidikkanum solution la 3 into 18 plus 7. Why? Whole number yum denominator yum multiple panni numerator oda add panni divided by denominator. Idha unnudaiya mixed fraction la indha improper maathradhukku formula. So 3 into 18. 3 18 sa 54. 54 plus 7 divided by 18. Ippa add pannunga 54. Ippa add pannunga 54 plus 7 61 divided by 18. This is the answer. 3 8s are 24. 24 ku 4. 1 3 is 3. 3 plus 2 5. 54 plus 7 divided by 18. 54 plus 7 61 divided by 18. This is the answer. See the next sum 99 by 7. 99 by 7 la 99 by 7 is an improper fraction. That is you mixed convert panna poringa. Appa mixed ku convert pannum bodhu 99 la how many 7 irukum? 17 is 7. Remaining 2. Next 9. How many 7s are 27? Sorry. 17 is 7, 27s are 14, 37s are 3 7s are 21, 4 7s are 28. Appo 4 7s are 28. Remaining 1. This question would answer 14 1 by 7. That's all. Are you clear, students? Convert the mixed to improper, improper to mixed. Okay. See the next question. 5th question. 5th question, multiply the following. Multiply the following la 4 sums irukku. And the 4 sums la first one 2 by 3 into 6 in irukku. The 2 by 3 into 6 la endha number ala simplify panna mudiyum appdin solli paakanum. Numerator yo denominator yo simplify panna mudiyuma nu first paakanum. Appdi paakum bodhu இந்த நியூமரேட்டரியும் நியூமரேட்டரியும் நெக்ஸ்ட்டு மல்டிப்புள் பண்ணிக்கலாம். இப்போது சிம்பிளிஃபை பண்ண முடியுமான்னு பார்க்குறீங்க. சிம்பிளிஃபை பண்ண முடியும். விச் டேபிளால் பண்ண முடியும்? த்ரீ டேபிளால் தான் பண்ண முடியும். ஏன்னா 1 3 இஸ் 3, 2 3 ஆர் 6ன்னு கிடைக்கும் நமக்கு. அப்போது திஸ் கொஷினுக்கு 2 × 2 நியூமரேட்டர் கிடைக்குது. 2 2 ஆர் 4ன்றது தான் இந்த கொஷினுடைய ஆன்சர். வெரி ஈஸியஸ்ட் ஒன் கொஷின் மல்டிப்ளிகேஷன். அடுத்தது 8 1 by 3 into 5ன்ற ஒரு மிக்சடு ஃப்ராக்ஷன் இருக்குது. இந்த மிக்சடு ஃப்ராக்ஷனை எப்படி நீங்கள் சம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறதுன்னு பார்க்குறீங்க. இப்போது இந்த மிக்சடு ஃப்ராக்ஷனில் இருக்கிறத நீங்கள் இம்ப்ராப்பராக மாற்றுறீங்க. இம்ப்ராப்பராக மாற்றிட்டு இங்கே இருக்க ஹோல் நம்பர் வந்து நியூமரேட்டரில் தான் கல்குலேட் ஆகும். அதை வச்சு சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சால் சிம்பிளிஃபை பண்ணலாம், இல்லைனா மல்டிபிள் பண்ணி போட வேண்டியதான். அப்போது 8 × 3 plus 1 divided by 3 divided by 3 into 5. இப்போ 8 3 is 24. 24 plus 1 25. 25 by 3 into 5. எந்த நம்பர் யாவது எதுலையாவது சிம்பிளிஃபை பண்ண முடியுமான்னு பார்க்குறீங்க. சிம்பிளிஃபை பண்ண முடிஞ்சால் சிம்பிளிஃபை பண்ணிடலாம். சிம்பிளிஃபை பண்ண முடியாத பட்சத்துக்கு நீங்கள் மல்டிபிள் பண்ணி டிவைட் பண்ணி போடலாம். இப்போது 3 டேபிளில் 5 சிம்பிளிஃபை பண்ண முடியுமா? முடியாது. அதே 3 டேபிளில் 25 சிம்பிளிஃபை பண்ண முடியுமா? முடியாது. ஸோ 25 5 மல்டிபிள் பண்ணுறீங்க. ஏன்னா நியூமரேட்டரியும் நியூமரேட்டரியும் தான் மல்டிபிள் பண்ணணும். மல்டிப்ளையில் டினாமினேட்டரியும் டினாமினேட்டரியும் தான் மல்டிபிள் பண்ணணும். ஸோ 25 × 5 மல்டிபிள் பண்ணால் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, மல்டிப்புள் பண்ணும்போது 125 டிவைட் பை 3 கிடைக்கும். 5 5 ஆர் 25 க்கு 5, பேலன்ஸ் 2. 2 5 ஆர் 10. 10 + 2 12. 125 டிவைட் பை 3 என்ற ஆன்சர் கிடச்சிச்சு.
இந்த 125/3ங்கிறது இம்ப்ராப்பராக இருக்குது. இம்ப்ராப்பரை மிக்சடுக்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ 125/3 டேபிளால் சிம்பிளிஃபை பண்ணுறீங்க. 4 3s are 12, 1 3 is 3, 3 ரிமைனிங் நமக்கு 2 கிடைக்கும். ஸோ திஸ் கொஸ்டினோடைய ஆன்சர் 41 2/3. ஆர் யூ கிளியர் ஸ்டூடெண்ட்ஸ் திஸ் கொஸ்டின்? ஓகே, சி த தேர்ட் கொஸ்டின். 3/8 × 4/5, இதில் நியூமரேட்டரியோ டினாமினேட்டரியோ சிம்பிளிஃபை பண்ண முடியுமான்னு பார்க்குறீங்க. முடியும். ஸோ 3/8 × 4/5 இருக்குது. இதில் 4 டேபிளில் சிம்பிளிஃபை பண்ணலாம். 1 4 is 4, 2 4s are 8. இப்போ நியூமரேட்டரியும் நியூமரேட்டரியும் மல்டிப்புள் பண்ணுங்கள். டினாமினேட்டரியும் டினாமினேட்டரியும் மல்டிப்புள் பண்ணுங்கள். 1 3 is 3, 2 5s are 10. 3/10 இஸ் அ ஆன்சர். ஓகே, சி த ஃபோர்த்து கொஸ்டின். 3 5/7 × 1 1/13 ஆன்சர் கிடைக்குது. இப் கொஸ்டினில் 2 மிக்சடு ஃப்ராக்ஷன்ஸ் இருக்குது. இந்த 2 மிக்சடு ஃப்ராக்ஷன்ஸையும் இம்ப்ராப்பராக கன்வெர்ட் பண்ணி எப்படி சம்ஸை ஒர்க் அவுட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 3 7s are 21, 21 + 5 = 26. 26 / 7 × 1 13 = 13, 13 + 1 = 14, 14/7 தான் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த ரெண்டு இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனையும் சிம்பிளிஃபை பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குறேன். நியூமரேட்டரியும் நியூமரேட்டரியும் டினாமினேட்டரியும் டினாமினேட்டரியும் மல்டிப்புள் பண்ணுறதுக்கு முன்னாடி சிம்பிளிஃபை பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். சிம்பிளிஃபை பண்ணலாம். 1 7 is 7, 2 7s are 14, 1 13 is 13, 2 13s are 26. ஸோ 2 × 2 = 4. ஆர் யூ கிளியர் ஸ்டூடெண்ட்ஸ் திஸ் கொஷின்ஸ்? ஃபிஃப்த் கொஷின். ஓகே, சி த நெக்ஸ்ட் கொஷின். ஃபஸ்ட்டு சப்டிவிஷன். 6th கொஷினில் டிவைட் த ஃபாலோயிங்கில் 4 sums இருக்குது. அந்த 4 sums ஃபஸ்ட்டு கொஷின் 3/7 × 4 இருக்குது. 3/7 / 4 எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் டிவைடை வந்து மல்டிப்புளாக மாற்றணும். நெக்ஸ்ட்டு டிவைடுக்கு பக்கத்தில் இருக்கிற நம்பரை ரெசிப்ரோக்கலாக மாற்றணும். இதுதான் டிவைடில் நீங்கள் கற்றுக்கிறது. ஓகேவா? ரெசிப்ரோக்கலாக மாற்றி எப்படி போடுறதுன்ட்டு பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு மல்டிப்ளேஷனாக மாற்றணும். மல்டிப்புளுக்கு அடுத்தது வரதை ரெசிப்ரோக்கலாக மாற்றணும். இந்த 2 தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் டிவைட் சம் ஈஸியாக ஒர்க் அவுட் பண்ணிடலாம். ஸோ 3/7 × இந்த 4 பண்ணிக்கோங்க. 4 கீழே 1 இருக்கதான் அசியூம் பண்ணிக்கிட்டு அப்போது இதை ரெசிப்ரோக்கலாக மாற்றுறீங்க. 1/4. இப்போது நீங்கள் சிம்பிளிஃபை பண்ண முடியுதான்னு பார்க்குறீங்க. முடியல. அப்படி இருக்கும்போது நியூமரேட்டரியும் நியூமரேட்டரியும் டினாமினேட்டரியும் டினாமினேட்டரியும் மல்டிப்புள் பண்ணிக்கிறீங்க. அப்போது 3 1s are 3, 7 4s are 28. தட்ஸ் ஆல். திஸ் இஸ் த ஆன்சர். நெக்ஸ்ட்டு 4/3 / 5/9 இருக்குது. இப்போது 4/3 / மல்டிப்புளாக மாற்றிக்கிறீங்க. மாற்றிட்டு இந்த 5/9 5/9 ரெசிப்ரோக்கல் வந்து 9/5. இப்போ மல்டிப்புள் பண்ண முடியுமா சிம்பிளிஃபை பண்ண முடியுமான்னு பார்க்குறீங்க. சிம்பிளிஃபை பண்ணலாம். 1 3 is 3, 3 3 is 9. ஸோ இப்போ மல்டிப்புள் பண்ணிக்கிறீங்க. 4 3s are 12 / 5 12/5 ஒரு இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். ஸோ 12ஐயும் 5ஐயும் நீ வந்து சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு ஒரு மிக்சடு ஃப்ராக்ஷன் கிடைக்கும். 2 5s are 10, ரிமைனிங் 2. திஸ் கொஷினோடைய ஆன்சர் 2 இஸ் அ குவஷன், 2 இஸ் அ ரிமைண்டர்,
divide by 5 is a divisor. Next, 4 1 by 5 divided 3 3 by 4 in irukku. In the two mixed fractions, every sums la work out pandradhen paakra. First, mixed fraction la irukkartha improper convert pandringa. Improper convert panna piragu neenga sum eppadi work out pandradhen paakringa. So, 4 5 sa 20, 20 plus 1, 21 divided by 5 divided 3 4 sa 12, 12 plus 3, 15 divided by 4. Second step on the 21 divided by 5 divided irukliya in the divided multiply maathringa multiply maathnadukaprom in the step reciprocal maathra appo 4 by 15 kedaikum idha simplify panna mudiyuma nu paakra simplify panna mudiyona simplify pannikalam so panna mudiyadendra pachathila enna pannanum simplify panna mudiyadappo multiple panni poda vendidhaan 21 by 5 into 4 by 5 simplify pandringa simplify panna mudiyuma nu paakringa simplify pannalam na pannalam appo 3 5 3 is 15 7 3 is 21 nu kedaikudhu so 7 by 5 into 4 by 5 nu write pandringa நியூமரேட்டரையும் நியூமரேட்டரையும் மல்டிபிள் பண்ணுறீங்க டினாமினேட்டரையும் டினாமினேட்டரையும் மல்டிபிள் பண்ணுறீங்க ஃபோர் செவன் செவன் ஃபோர்ஸ் ஆர் டுவெண்ட்டி எயிட் டிவைடட் பை ஃபைவ் ஃபைவ்ஸ் ஆர் டுவெண்ட்டி ஃபைவ் இப்போது இது ஒரு இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக இருக்குது டுவெண்ட்டி எயிட் பை டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ஒரு இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக இருக்கிறதுனால ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இஸ் டுவெண்ட்டி ஃபைவ் ரிமைனிங் த்ரீ சொல்யூஷன் ஒன் 3 by 25 is the answer. Are you clear students? Okay. Fourth sum, homework sum. Fourth sum, homework sum. 9 2 by 3 divided 1 2 by 3 in irukkudu. Idha first mixed improper convert pannittu adhula cancel panna mudiyona cancel pannunga. Cancel panna mudiyillandra pachathila neenga நியூமரேட்டரையும் நியூமரேட்டரையும் மல்டிபிள் பண்ணி போடுங்க டினாமினேட்டரையும் டினாமினேட்டரையும் மல்டிபிள் பண்ணி ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிச்சி வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஓகே சி த செவன்த் க்வெஸ்சன் கௌரி பர்ச்சேஸ்ட் த்ரீ ஒன் பை டூ கிலோகிராம் ஆஃப் டொமேட்டோஸ் த்ரீ பை ஃபோர் கிலோகிராம் ஆஃப் பிரிஞ்சால் அண்ட் ஒன் ஒன் பை ஃபோர் கிலோகிராம் ஆஃப் ஆனியன் What is the total weight of the vegetables she bought? கௌரிங்கிற பொண்ணு purchase பண்ணுறா என்னென்ன வாங்குறா அப்படின்னா டொமேட்டோ 3 1 by 2 கிலோகிராம் வாங்குறா பிரிஞ்சால் 3 by 4 கிலோகிராம் வாங்குறா ஆனியன் 1 by 4 கிலோகிராம் வாங்குறா 3 கிலோ டொமேட்டோ 3/4 கிலோ பிரிஞ்சால் 1/2 கிலோ ஆனியன் வாங்குறா இந்த மூணுடைய டோட்டல் வெயிட் ஆஃப் தி வெஜிடபிள்ஸ் அப்போ அவங்க டோட்டல் டோட்டல்னாலே ஆட் தான் டோட்டல் வெயிட் ஆஃப் தி வெஜிடபிள்ஸ் எவ்வளோ வெஜிடபிள் திஸ் கொஸ்டின் ஓகேவா எத்தனை கிலோகிராம்ஸ் வாங்கியிருப்பாங்க அப்படின்றது தான் திஸ் கொஸ்டினுடைய ஆன்சர் ஓகேவாப்பா வெயிட் ஆஃப் வெஜிடபிள்ஸ் நீ கிலோகிராமில் கொடுத்துருக்கிறதுனால டோட்டல் வெயிட்டுன்னு கொடுத்துருக்கிறதுனால நீ சென்டென்ஸ் மேக் பண்ணும்போது செவன் எயிட் நைன் டென் இந்த ஃபோர் சம்ஸும் வேர்ட் சம்ஸு அதனால் எப்படி வேர்ட்ஸ் மேக் பண்ணும் அப்படின்னா வெயிட் ஆஃப் டொமேட்டோஸ் டொமேட்டோவோடைய வெயிட்டு த்ரீ ஒன் பை டூ கிலோகிராம் வெயிட் ஆஃப் பிரிஞ்சால் பிரிஞ்சாலோடைய வெயிட்டு த்ரீ பை ஃபோர் கிலோகிராம் நெக்ஸ்ட்டு வெயிட் ஆஃப் ஆனியன் ரைட் பண்ணி ஒன் பை ஒன் ஒன் பை ஃபோர் கிலோகிராம் டோட்டல் வெயிட் ஆஃப் வெஜிடபிள்ஸ் டோட்டல் வெயிட் ஆஃப் வெஜிடபிள்ஸு ஆடு அதனால் ரைட் பண்ணிட்டீங்க ஆட் பண்ண போகிறீங்க ஹோல் நம்பரையும் ரைட் பண்ண போகிறீங்க ஆட் பண்ண போகிறீங்க நெக்ஸ்ட்டு ஃப்ராக்ஷன்ஸை ஆட் பண்ண போகிறீங்க இப்போ ஹோல் நம்பரையும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறீங்க எல்லாமே த்ரீ ப்ளஸ் ஒன்னுன்னு ஹோல் நம்பரை ஃபஸ்ட்டு ரைட் பண்ணிக்கிறீங்க
whole number write pannittu then fraction write pandringa plus 1 by 2 plus 3 by 4 plus 1 by 4 indra fraction write pannitinga fractions write pannittu ipo whole number add pandringa whole number add pannumbodhu 4 nu kedaikudhu fractions add pandrathukku poringa two like fractions irukudhu two fractions la vande like fractions irukudhu so idha apdi add pannikalam illaya idha one add pannidringa appo 3 plus 1 4 nu kedaikudhu appo 1 by 2 plus 4 by 4 nu kedaikum indha 4 by 4 ah neenga takkun cancel pannalum panniduvinga adha mari panna vendam ipo indha rendu fractions unlike fraction ah irukudhu so two table la 4 வரும் ஆனா 4 டேபிள்ல 2 வராது அப்ப பிக்கஸ்ட் நம்பர் தான் நமக்கு எல்சிஎம் இல்லையா எல்சிஎம் இஸ் ஈக்குவல் டு 4 4 வர மாதிரி பண்றீங்க அப்ப 4 பிளஸ் 1 into 2 டிவைட் பை 2 into 2 பிளஸ் 4 பை 4 நெக்ஸ்ட் 4 பிளஸ் 2 பை 4 பிளஸ் 4 பை 4 னு கிடைக்குது இப்போ ஃபிராக்ஷன்ஸ் ஆட் பண்றீங்க 4 plus 2 plus 4 6 by 4 நமக்கு ஒரு ஹோல் நம்பருக்கு பக்கத்துல இம்ப்ராப்பர் ஃபிராக்ஷன் வரக்கூடாது ப்ராப்பர் ஃபிராக்ஷன் வந்தாதான் அந்த வந்து மிக்ஸ்டு ஃபிராக்ஷன்ல ரைட் பண்ண முடியும் so 1 4 is 4 2 4s are 8 அப்ப இங்க 8 இல்ல இங்க 6 தான் இருக்கதனால நீங்க என்ன பண்றீங்க சிம்பிள் தான் 1 4 is 4 remaining 2 ரைட் பண்ணும்போது 4 plus ஹோல் நம்பர்ல 1 ரிமைண்டர்ல 2 டிவைசர்ல 4 னு ரைட் பண்றீங்க இப்போ ஹோல் நம்பரையும் ஆட் பண்றீங்க 4 plus 1 5 5 2 by 4 ன்றது தான் திஸ் क्वेश्चन உடைய ஆன்சர் அப்போ டோட்டல் நம்பர் டோட்டல் weight of vegetables 5 2 by 4 kilogram are you clear students this question okay see the eighth question an oil tin contains 3 3 by 4 liters of oil of which 2 1 by liters of oil is used how much of oil is left over enna kuduthirukanga 1 oil tin odiye quantity 3 3 by 4 liters irukudhu and 3 3 by 4 liters quantity la 2 1 by 2 liters oil vandu use pannitaanga appo remaining evlo irukum left over evlo selavaiduchi மீதி எவ்வளோ கிடைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க டூ ஒன் பை லிட்டர் வந்து யூஸ் பண்ணிட்டாங்க அது செலவானது மீதி எவ்வளோ இருக்கும் மீதிங்கும்போது லெஃப்ட் ஓவர் எவ்வளோ மீதி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க லெஃப்ட்னாலே சப்ராக்ஷன் ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஆயில் டின்னுடைய குவான்டிட்டி 3 3 by 4 லிட்டர்ஸ் அதில் 2 1 by 2 லிட்டர்ஸ் ஆயில் வந்து யூஸ் பண்ணியாச்சு மீதி Okay. See the solution. Total quantity of oil tin contain 3 3 by 4 liters. Quantity of oil used 2 1 by 2 liters. Quantity of oil left left ngumbodhu biggest number to lowest number ah subtract pandrathukku kandupidichi enna answer varum nu paaka poringa. Appo கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ராக்ஷன்ஸை செக் பண்ணுறீங்க 3 by 4 1 by 2 கம்பேர் பண்ணுறீங்க கம்பேர் பண்ணும்போது 3 2s are 6 வரும் 1 4 is 4 வரும் அப்போ திஸ் ஃப்ராக்ஷன் இஸ் பிக்கஸ்ட் ஃப்ராக்ஷன் ஸோ இப்படியே வச்சு நீங்கள் சப்ராக்ட் பண்ணிக்கலாம் இதை வந்து நீங்கள் மிக்ஸ்டை இம்ப்ராப்பராக மாற்றி தான் நீங்கள் சப்ராக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை ஏன்னா இது பிக்கஸ்ட் நம்பர் இதை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டாங்க சப்ராக்ஷனில் பிக்கஸ்ட் நம்பர் ஃபஸ்ட்டு இருக்கணும் ஸ்மாலஸ்ட் நம்பர் செகண்ட் இருக்கணுன்ற ரூல் இருக்குது அதன்படி பார்த்தோன்னா இந்த நம்பர் பிக்கஸ்ட் நம்பர் ஸோ திஸ் நம்பரை டைரக்டாகவே
நம்ம சப்ராக்ட் பண்ணிக்கலாம். சப்ராக்ட் பண்ணுறீங்க, சப்ராக்ட் பண்ணும்போது ஹோல் நம்பரையும் ஹோல் நம்பரையும் சப்ராக்ட் பண்ணுறீங்க. ஈக்குவல் டு 3 - 2 ப்ளஸ் 3/4 - 1/2. சப்ராக்ட் பண்ணும்போது 3 - 2 சப்ராக்ட் பண்ணால் 1, ப்ளஸ் 3/4 - 1/2 சப்ராக்ட் பண்ண முடியாது, ஏன்னா இது அன்லைக் ஃப்ராக்ஷனாக இருக்குது. லைக் ஃப்ராக்ஷனாக மாற்றுறதுக்கு 4 தான் உனக்கு எல்சியம். அப்போது 3/4 - 2/4, ஏன்னா இங்கே 2 மல்டிபிள் பண்ணிக்கிறீங்க. 1 - 2 - 2 - 4, அப்போ 4 கன்வெர்ட் பண்ணிட்டீங்க. இப்போ 1 + 3 - 2 - 1, அப்போ 1/4. உன்னுடைய ஆன்சர் 1/4 லிட்டர் தான் உன்னுடைய ஆன்சர். குவான்டிட்டி ஆஃப் லெஃப்ட் ஓவர் எவ்வளோ? 1/4 லிட்டர் ஆஃப் ஆயில் மீதி இருக்குது. ஓகே, சீ த 9th சம். நிலவன் கேன் வாக் 4 1/2 kilometer in an hour. How much distance will he cover in 3 1/2 hours? நிலவன்ற ஒரு பையன் வாக் பண்ணுறான் 4 1/2 kilometer 1 hour. இன் ஆன் ஹவர்னா ஒரு மணி நேரத்துக்கு 4 1/2 kilometer வாக் பண்ணுறான். ஹவு மச் டிஸ்டன்ஸ் வில் ஹீ கவர் இன் 3 1/2 hours? அப்போனா அவன் 3 1/2 hours எவ்வளோ டிஸ்டன்ஸை கவர் பண்ணுறான், எவ்வளோ தூரம் நடந்து போயிருப்பான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ மல்டிப்ளிகேஷன், ஹவு மச் டிஸ்டன்ஸ், டிஸ்டன்ஸ்னால் வந்துச்சுன்னா மல்டிப்ளிகேஷன், டோட்டல்னு வந்தால் ஆடு, லெஃப்ட்னு வந்தால் சப்ராக்ஷன், டிஸ்டன்ஸ் கவர்டு இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா மல்டிப்ளிகேஷன். ஸோ திஸ் கொஸ்டின் மல்டிப்ளிகேஷன் கொஸ்டின். டிஸ்டன்ஸ் கவர்டு இன் 1 hour, 1 hourக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் கவர் பண்ணியிருக்கான்? 4 1/2 kilometer கவர் பண்ணியிருக்கான். டிஸ்டன்ஸ் கவர்டு இன் 3 1/2 hours, அப்போனா 3 1/2 hours எவ்வளோ டிஸ்டன்ஸ் அவன் கவர் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ 4 1/2 × 3 1/2 மல்டிப்புள் பண்ண போகிறீங்க. மல்டிப்புள் பண்ணும்போது என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், மிக்சடு ஃப்ராக்ஷனில் இருக்கிறத இம்ப்ராப்பருக்கு கன்வெர்ட் பண்ணிட்டு தான் மல்டிப்புள் பண்ணும். இப்போ இம்ப்ராப்பருக்கு மாற்றுறதுக்கு 4 × 2 + 1/2 × 3 × 2 + 1/2. 4 2s are 8, 8 + 1 9, 9/2 × 3 2s are 6, 6 + 1 7, 7/2. இப்போ நீ என்ன பண்ணுற, லைக் ஃப்ராக்ஷனாக தான் இருக்குது. ஸோ நியூமரேட்டரையும் நியூமரேட்டரையும் மல்டிப்புள் பண்ணிக்கிறேன், டினாமினேட்டரையும் டினாமினேட்டரையும் மல்டிப்புள் பண்ணிக்கிறேன். 9 7s are 63, 63/4. 63/4 வந்து ஒரு இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக இருக்கிறதுனால கிலோமீட்டர்ஸில் இந்த மாதிரி வராது. ஸோ 63-ஐ 4 டேபிளால் சிம்பிளிஃபை பண்ணுறீங்க. 1 4 is 4, ரிமைனிங் 2. 5 4s are 20, ரிமைனிங் 3. ஸோ 15 3/4 தான் திஸ் கொஷினுடைய ஆன்சர். 15 3/4 kilometer வந்து அவங்க 3 1/2 hoursில் கடந்து போவாங்கன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ டிஸ்டன்ஸ் கடந்து போவாங்க அப்படின்னு சொல்லி தானே கேட்டாங்க. டிஸ்டன்ஸ் கவர்டு இன் 3 1/2 hours இஸ் ஈக்குவல் டு 15 3/4 kilometers. ஆர் யூ கிளியர் ஸ்டூடெண்ட்ஸ்? 9th கொஸ்டின். ஓகே, சீ த 10th கொஸ்டின். ரவி பாட் அ கர்டைன் ஆஃப் லென்த் 15 3/4 meter. If he cut the curtain into small pieces each of length 2 1/4 meter, then how many small curtains
will he get? ரவிங்கிற பையன் 15 3x4 மீட்டர் லென்த்தில் துணி வாங்கியிருக்கான். அந்த துணியை வந்து ஸ்மால் ஸ்மால் பீசஸாக 2 1x4 மீட்டர் லென்த்தில் கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போனா எவ்வளோ ஸ்மால் பீசஸ் வந்து அவனால் கட் பண்ணி கொடுக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி தான் திஸ் கொஷினில் கேட்குறாங்க. திஸ் கொஷின் டிவைட் சம். ஸோ எப்படி டிவைட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Number of small curtains is equal to total length of curtains divided by length of one small curtains. Curtainsனா காட்டன் துணி மாதிரி ஒரு துணி தான், ஓகேவா? இப்போ 15 1x4 divided 2 1x4ன்ற இது உன்னுடைய சம்மு. இந்த மிக்சடு ஃப்ராக்ஷனில் இருக்கிறத ஃபஸ்ட்டு இம்ப்ராப்பராக கன்வெர்ட் பண்ணிவிட்டு இம்ப்ராப்பராக கன்வெர்ட் பண்ணதுக்கு பிறகு எப்படி டிவைட் பண்ணணும்னு சொல்கிறேன், ஓகேவா? இப்போது 15 into 4 ப்ளஸ் 1 divided by 4 டிவைடட் 2 into 4 ப்ளஸ் 1 divided by 4. ஸோ 15 4 60, 60 plus 3 63 by 4 divided 2 4 8 8 plus 1 9 9 by 4. இப்போ 63 divided by 4 டிவைடடை மல்டிப்புளாக மாற்றிட்டு மல்டிப்புளில் இருக்கிறத ரெசிப்ரோக்கலாக மாற்றுறீங்க. ரெசிப்ரோக்கலாக மாற்றும் போது 4 by 9 கிடைக்கும். 1 4 is 4 1 4 is 4 1 9 is 9 7 9 63. ஸோ 7 meter ஆஃப் கிளாத், ஒரு லென்த் ஆஃப் ஒன் ஸ்மால் கர்டைனுடைய லென்த் வந்து 7 meter. ஆர் யூ கிளியர் ஸ்டூடெண்ட்ஸ் திஸ் கொஷின்? ஓகே. சி த அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ். 11th one, விச் ஆஃப் தி ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட் இன்ஸ் இன்கர் அப்ஜெக்டிவ் டைப் கொஷின். 11th one, விச் ஆஃப் தி ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட் இஸ் இன்கரெக்ட். இந்த 4லேயும் எது இன்கரெக்ட்னு கேட்குறாங்க. கரெக்ட் எது இன்கரெக்ட் எதுன்னு கண்டுபிடிச்சாதான் இன்கரெக்டான ஆன்சரை நம்ம ரைட் பண்ண முடியும். 1/2 கிரேட்டர் தென் 1/3 இருக்குது. கம்பேர் பண்ணும்போது 1 3 is 3 1 2 is 2 அப்போ 3 greater than 2 அப்போ இது கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட்டு பி, 7/8 கிரேட்டர் தென் 6/7 இருக்குது. 7 7 are 49 கிரேட்டர் தென் 8 6 are 48 அப்போது திஸ் ஒன்றும் கரெக்டு. சி, 8/9 லெஸ் தென் 9/10 கொடுத்துருக்காங்க. 80 90. ஸோ திஸ் ஒன்றும் கரெக்ட். கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணுங்கள். விச் ஒன் இஸ் இன்கரெக்ட், எது இன்கரெக்ட்னு பார்க்குறீங்க. இப்போ 3 கரெக்ட் ஆன்சராக இருக்குது. ஸோ 4th one செக் பண்ணுறீங்க. 10 10 are 100 11 9 are 99 இருக்குது. இப்படி வரணும். கிரேட்டர் தென் சிம்பிள் இந்த ஒன் இந்த ஃப்ராக்ஷனுக்கு தான் வரணும். ஸோ லெஸ் தனாக இருக்கிறதுனால திஸ் ஆப்ஷன் இஸ் எ கரெக்ட். இன்கரெக்ட் ஆப்ஷன் எதுன்னா ஆப்ஷன் டி. 12th one, த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் 3/7 அண்ட் 2/9 இஸ். டிஃப்ரென்ஸ் பிட்வீன்னா ரெண்டுக்கும் சப்ராக்ட் பண்ணி என்ன ஆன்சர் வருதுன்னா செக் பண்ண போகிறீங்க. அப்போது ஃப்ராக்ஷன்ஸை ஃபஸ்ட்டு எதை எழுதணும் செகண்ட் எதை எழுதணும் உனக்கு தெரியும். கம்பேர் பண்ணி பார்ப்பேன். கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பெருசை தான் ஃபஸ்ட்டு எழுதணும். பிக்கஸ்ட் நம்பரை ஃபஸ்ட்டு எழுதணும், ஸ்மாலஸ்ட் நம்பரை செகண்ட் எழுதணும். அப்போ நீ கம்பேர் பண்ணும்போது 9 9 3 are 27 வரும், 7 2 are 14 வரும். அப்போது திஸ் ஒன் இஸ் எ கிரேட்டஸ்ட்டு நம்பர் ஃப்ராக்ஷனில். திஸ் ஒன் இஸ் கிரேட்டஸ்ட் நம்பர். ஸோ நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு நம்பருக்கும் எல்சிஎம் எடுத்து பார்க்குறீங்க. எல்சிஎம் எடுக்கும்போது
3 by 7 kum 2 by 9 kum LCM edukringa LCM edukumbodhu indha number 7 table la 9 varadhu 9 table la 7 varadhu so 7 9s are 63 dhaan LCM LCM is equal to 7 into 9 63 so 63 1 odi LCM ah irukumbodhu நீ என்ன பண்ணுவ 3 into 9 divide by 7 into 9 minus 2 into 7 divide by 9 into 7 போட்டிங்கன்னா 3 9s are 27 divide by 63 minus 2 7s are 14 divide by 63 subtract பண்ணும்போது 27 ல இருந்து 14 subtract பண்ணா 13 divide by 63 ன்ற ஆன்சர் கிடைக்கும் So this question would answer option A. Next, the reciprocal of 53 by 17 is reciprocal nale talagiri. Apde inge irukkiradha talagila elda pora. Appa 53 by 17. Appa inge 17 by 53 indradhu dhaan unnoda answer. Next, 14th one. If 6 by 7 is equal to a by 49 then the value of a is value kekkranga a oda value enna appdin solittu kekkranga so a oda value enna or n or unknown value va kandupidikkanumna theriyada or value va kandupidikkanumna enna pannuvinga appdin paakringa idu or equivalent fraction ena equal to potturanga appo இந்த நியூமரேட்டரையும் டினாமினேட்டரையும் சேம் நம்பரால் மல்டிபிள் பண்ணும்போது சிக்ஸ் செவன்ஸ் ஆ 42 செவன் செவன்ஸ் ஆ 49 கிடைக்கும் அப்போது இந்த ஏவோட 42 அப்போ ஏவோட ஆன்சர் என்ன 42 ஆப்ஷன் ஏ 42 15th ஒன் புகழ் ஹாஸ் பீன் கிவன் ஃபோர் சாய்ஸஸ் ஃபார் ஹிஸ் packet money by his father which of the choices should he take in order to get the maximum money எந்த ஆர்டர் அவன் யூஸ் பண்ணி வச்சிருந்தானா எந்த சாய்ஸ் அவன் யூஸ் பண்ணி பாக்கெட் மணியை யூஸ் பண்ணியிருந்தானா அவன்கிட்ட நிறைய பர்ச்சேஸ் பண்ண சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க இப்போ 2 by 3 of 115 ஆஃப்னு வந்துச்சுனாலே மல்டிப்ளிகேஷன் அப்போது மல்டிப்புள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் என்ன வரும் அப்படின்ட்டு தெரியும் ஸோ இந்த கொஷினை சிம்பிளிஃபை பண்ணுறீங்க மல்டிப்புள் பண்ணுறீங்க 13 இஸ் 3 5 3 சா 15 0 2 5 சா 10 அப்போ 100 ருபீஸ் இதில் அவன் பாக்கெட் மணியை யூஸ் பண்ணி சேவ் பண்ணி வச்சுருக்கான் Next, 1 5 is 5, 3 5 are 15, 3 3 are 90, 90 rupees save panirkan. 1 5 is 5, 3 5 are 15, 1 3 is 3, 30 rupees. 1 5 is 5, 3 5 are 30, 3 5 are 15, 0 add panirkan. 1 3 is 3, 1 30 is 30. So, கெட் மோர் மணி மேக்சிமம் மணி எதில் எந்த ஆர்டரை சூஸ் பண்ணதுனால அவன் சேவ் பண்ணான் அப்படின்னா 100 ருபீஸ் வந்து இந்த ஆப்ஷனை அவன் சூஸ் பண்ணதுனால தான் சேவ் பண்ணியிருக்கான் அப்போ 2 பை 3 ஆஃப் ருபீஸ் 150ங்கிறது தான் உன்னுடைய ஆன்சர் ஆர் யூ கிளியர் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட் எக்ஸசைஸ் ஓகே சி த நெக்ஸ்ட் கிளாஸ் நெக்ஸ்ட் லெசன் தேங்க்யூ